ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். திருப்பத்தூர்லேருந்து உங்கள் பில்டர் கோமதி சங்கர் பேசிக்கிட்டு இருக்கேன். 100 நாள் 100 வீடியோ சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி டே 28 பார்க்குறோம். நம்ம நண்பர் ஒருத்தர் கூட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் கேட்டார், ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா அது ஏன் நம்ம ஒரு இன்ஜினியரையோ கான்ட்ராக்டரையோ வச்சு தான் கட்டணுமா? மெட்டீரியல் காசு கொடுத்தா கடையில் கிடைக்குது, லேபர்ஸ்க்கு சம்பளம் கொடுத்தா அவங்க வந்து வேலை பார்க்க போகிறாங்க, அது நாங்களே பண்ணிக்கிட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போச்சு. அதை பற்றின சில விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். அதை பற்றி பார்ப்போம் வாங்க. நபர் அவர் ஒரு குழந்தை பருவத்திலேருந்து பெரியவர் ஆகிறாரு, ஸ்கூல் படிக்கிறாரு, காலேஜ் படிக்கிறாரு, ஒரு டிகிரி முடிக்கிறாரு. அடுத்ததாக டிகிரி முடித்ததுன்னு ஒரு வேலையோ ஒரு பிஸ்னஸ்க்கோ அவர் போகிறாரு. அடுத்த கட்டமாக பார்த்திங்கன்னா அவருடைய வாழ்க்கையில் மேரேஜை பற்றி பேசுவாங்க பெரியவங்க. இது மாதிரி வாழ்க்கையில் நடக்கிற முக்கியமான விஷயங்கள் வரிசையில் சொந்த வீடும் இப்போது இடம் பிடிச்சிருச்சு. இப்போ அவர் ஒரு லெவலுக்கு வந்துட்டார், செட்டில் ஆகிட்டார் அப்படின்னா உங்களுக்கு சொந்த வீடு இருக்கா, வாடகை வீட்டில் இருக்கீங்களா, சொந்த வீடு கட்டிட்டீங்களா, அல்லது எப்போ கட்ட போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுகள் பரவலாக காணப்படுறது உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு அடிப்படை தேவை அப்படிங்கிற விஷயம் வீடு. அதை தாண்டி ஒரு ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் விஷயமாகவும் இப்போ பார்க்கப்படுது. ஸோ அப்படிப்பட்ட முக்கியமான விஷயமாக வீடு இருக்குது, சொந்த வீடு. அப்படி அந்த சொந்த வீடை கட்டும் பொழுது நம்ம ஏன் வந்து பில்டர்களை, கான்ட்ராக்டர்களை அல்லது சிவில் இன்ஜினியர்ஸை வச்சு அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்? மெட்டீரியல் தான் நம்ம கிடைக்குது, கடையில் காசு கொடுத்தா மெட்டீரியல் கிடைக்குது, லேபர்ஸ் கூப்பிட்டோம்னா அவங்க சம்பளம் கொடுத்தா ஒர்க் பண்ண போகிறாங்க, பிளான் ஒருத்தர்கிட்ட போட்டு வாங்கிக்கலாம், நாமளே செய்யலாம் அப்படின்னு நிறைய இடங்களில் கிளையண்ட்ஸே அந்த விஷயங்களை எடுத்து பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். பட் அப்படி பண்ணும் பொழுது அவங்க ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்குது, நிறைய சவால்களை சமாளிக்க வேண்டியிருக்கு, நிறைய வேலைகள் பாதியில் அப்படியே கிடப்பில் போடப்படுறதை நம்ம பார்க்குறோம். பல சிக்கல்களை அவங்க எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதுக்கு மெயின் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த துறை சார்ந்த அறிவு அந்த கிளையண்ட்டுக்கு பெரிய அளவில் இருக்காது தான். ஒருத்தர் சிவில் இன்ஜினியர் அப்படின்னா அவங்க அதற்கான படிப்பை படிச்சுட்டு துறை பற்றிய ஒரு நாலேஜோடு வந்து அவங்க அதை வேலையை செய்கிறாங்க. இப்போ ஒரு பில்டரோ கான்ட்ராக்டரோ இருக்கிறாங்க அப்படின்னா சிவிலை பற்றி படித்தவங்களும் இருப்பாங்க, அதை பற்றிய அனுபவத்தில் அதற்கான அறிவை பெற்று அதை வந்து முழு நேர தொழிலாக செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. இவங்க யாராக இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் அதே தான் அவங்களுக்கு தொழிலாக இருக்குது. அதை பற்றின நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ப்ராக்டிக்கலாக அவங்க நிறைய ப்ராப்ளம்ஸை சைட்டில் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, அதை டேக்கிள் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே அடுத்தடுத்த ப்ராஜெக்டில் அவங்களுக்கு யூஸ் ஆகுது. ஸோ கிளைண்ட்ஸ் டைரெக்டாக அந்த விஷயத்தை எடுத்து பண்ணும்போது என்ன ஆகும்னா, ப்ராக்டிக்கலாக என்ன டிஃபிகல்ட்டிஸ் வரும்னு அவங்களுக்கு தெரியாது, வந்தாலும் அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஸோ நம்ம ஒரு சாதாரண ஒரு ஃபோன் வாங்க போகிறோம், ஒரு 10,000 ஃபோன் வாங்குறதுனா நம்ம அதுக்காக எவ்வளோ மெனக்கெடுறோம், எத்தனை பிராண்டை கம்பேர் பண்ணுறோம், எத்தனை கடைக்கு போகிறோம், அதுக்கு வேரண்டி கிடைக்குமான்னு பார்க்குறோம், நிறைய விஷயங்கள் அனலைஸ் பண்ணி வாங்குகிறோம். அப்போ 30 லட்சம் 40 லட்சம் 50 லட்சம்னு போட்டு நம்ம கட்டக்கூடிய அந்த வீட்டை சும்மா நம்மளே பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு தவறான விஷயங்கிறது என்னுடைய கருத்து. அதை நீங்கள் முறையாக ப்ரொஃபஷ்னலாக, ஒரு கான்ட்ராக்டாக இருக்கலாம், ஒரு பில்டரு, ஒரு சிவில் இன்ஜினியரு, யாராக இருந்தாலும் அதை ஒரு தொழிலாக எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், அவங்கள்ட்ட கொடுத்து பண்ணுறது தான் சரியாக இருக்கும். நீங்கள் காசை மிச்சம் பண்ணுறேன் பேர் வழி அப்படின்னு போய் நீங்கள் சிக்கலில் மாட்டிக்கிட்டு நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிக அதிகமான பணங்களை இழக்க நேரிடும். அப்போது நம்ம வாழ்நாள் முழுக்க வசிக்கக்கூடியது அந்த வீடு. இப்போ நீங்கள் ஒரு பில்டர்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த ஒர்க் எல்லாமே மேனுவலாக நம்ம ஆட்களை வச்சு பார்க்கக்கூடிய வேலை. சரி சார், நான் பில்டர்கிட்ட கொடுக்குறேன், சிவில் இன்ஜினியர்கிட்ட கொடுக்குறேன், அவங்கள்ட்ட பண்ணால் 100% எந்த எரருமே வராமல் கரெக்டாக இருக்குமா அப்படின்னா, இது மேனுவலாக அந்த ஒர்க்கு நடக்கிறதுனால மேனுவல் எரர்ஸ் அங்கங்கே சின்ன சின்ன விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. மேனுவல் எரர்ஸ் வராமல் அந்த வேலையை செஞ்சு கொடுக்குறது தான் அவங்களுடைய டியூட்டி. இருந்தாலும் அதையும் மீறி சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். பட் வந்தாலும் அவங்க அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும், அதை எப்படி சொல்யூஷன் கொடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அதை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க.
ஸோ நீங்கள் வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறமும் இன்கேஸ் அதில் ஒரு இஷ்யூ அப்படின்னா நீங்கள் அந்த பில்டரையோ என்ஜினியரையோ காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க அதுக்கான சொல்யூஷனை கொடுப்பாங்க. ஸோ அந்த ஃபீல்டு எக்ஸ்பர்டைஸ் யார்கிட்ட இருக்கோ அவங்கள வச்சு நீங்கள் அந்த வேலையை பார்க்குறது தான் அது முறையாக இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் அந்த துறை சார்ந்த நிபுணர்களே தான் நீங்கள் அந்த ஒர்க்கை பார்க்கணும். அப்போ தான் அந்த ஒர்க்கு சிறப்பாக அமையும். இப்போ நம்ம ஒரு கார் வாங்குகிறோம், அந்த கார் ஒரு ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னா நம்மளே அந்த காரை பிரித்து சர்வீஸ் பண்ணிக்குவோம் அப்படின்னு நம்ம பார்க்குறதில்ல. அதை பற்றி தெரிஞ்ச ஒரு மெக்கானிக்கிட்ட தான் கொடுத்து தான் நம்ம பார்க்குறோம். அவர் அதை பற்றி தெரிஞ்சவர், அதில் அனுபவம் உள்ளவர். அப்போ மற்ற விஷயங்களெல்லாம் அப்படி நடந்துக்கிற நம்ம வீடு கட்டுற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நிறைய பேர் இருந்துடுறாங்களோ அப்படின்னு ஒரு கருத்து பரவலாக இருக்குது. இதில் இந்த பில்டர்கிட்ட சிவில் இன்ஜினியர்கிட்ட போகாமல் இவங்க பண்ணுறதுக்கு அவங்களுடைய அனுபவங்கள் அடிப்படையில் அடைஞ்சிருக்கு. நிறையா சிவில் இன்ஜினியர்ஸ் வந்து ஒழுங்காக வீடு கட்டி கொடுக்கல சார், சில பேர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரேட் சொன்னாங்க, என் உறவினருக்கு இப்படி தான் ஆச்சு, நடுவில் ரேட்டை அவங்க ரைஸ் பண்ணிட்டாங்க. இப்படி சில சிக்கல்கள், அந்த சில நெகட்டிவான தாட்ஸ் அவங்களுக்கு இருக்கிறதுனாலையும் அவங்க இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட போகாமல் தாங்களே செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. பட் ஒரு சில இடங்களில் அப்படி நம்ம நடக்கிறதுனால டோட்டலாக நீங்கள் அதை தவிர்த்துட்டு பண்ணுறதுங்கிறது ஒரு முறையான விஷயமா இருக்காது. ஸோ உங்களுடைய சொந்த வீடு கட்டும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக ஒரு பில்டரையோ கான்ட்ராக்டரையோ ஒரு சிவில் இன்ஜினியரோ வச்சு பண்ணுறது தான் ஒரு முறையான விஷயமா இருக்கும். அதுதான் டெக்னிக்கலாக கரெக்டான விஷயமும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் நாளைக்கு மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.